Hi, this is Durga. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 11th ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல சாப்டர் 3 ட்ரிக்னோமெட்ரியில எக்ஸசைஸ் 3.7 ல क्वेश्चन நம்பர் 5. வாங்க क्वेश्चन குள்ள போலாம். If triangle ABC is a right triangle and if angle A which is equal to pi by 2 that is 90 degree then prove that cos square B plus cos square C which is equal to 1. சோ அங்க என்ன சொல்றாங்க அப்படினா நமக்கு ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு. அந்த ட்ரையாங்கிளை பொறுத்த அளவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு A தான் 90 டிகிரின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ A B सीन एंगल वीन डग्रामेटिक रेप्रसटेशन वे उन्न प्रूव पड़ी का बी प्लस का स्कोयर सी ईक्वल टू व्रूव पड़ो नमक गिवनो अलिक्लावन पाती आंगल ए विच इस ईक्वल टू 90 डिग्री कुत्र ना का बी एड़को अब उपी वो एबी बै बीसी अडजसेंट साइड बै हाइपोटेन्यूस इलिया एबी बै बीसी वो அதே மாதிரி cos c எடுக்கணும் அப்படினா உங்களுக்கு ac / bc னு வரும் சோ இங்க பாத்தீங்கன்னா θ b ல இருக்கு சோ θ வந்து இங்க இருக்கும்போது நமக்கு வந்து இதுக்கு இது வந்து ஆப்போசிட் சைடாவும் இது அட்ஜசன்ட் சைடாவும் இருக்கும் ஓகேங்களா அது வந்து cos b அதுவே cos c னு இருக்கும்போது இது உங்களுக்கு ஆப்போசிட் சைடு ஆயிடும் ஏனா உங்களுக்கு தீட்டாக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் ஆப்போசிட் சைடு அப்ப இது ஆப்போசிட் சைடு ஆயிடும் இது அட்ஜசன்ட் சைடு ஆயிடும் சரிங்களா அப்ப அது வந்து cos c னும் போது ac தான் உங்களுக்கு அட்ஜசன்ட் சைடு சோ அட்ஜசன்ட் டிவைடட் பை bc னு போடணும் சரியா அத மறந்திராதேண்டா இப்போ நம்ம lhs எடுத்து எழுதிக்கலாம் சோ lhs ல பாத்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க cos square b + cos square c அப்படினு கொடுத்திருக்காங்க இல்லையா சோ cos square b னா என்னது நமக்கு ab square + bc square cos square सीना एसी स्कोयर प्लस बीसी स्कोयर सो इन रेंडे डिनोमिनेटर सेम नम जस्ट आड पड़ी के अब एबी स्कोयर प्लस एसी स्कोयर डिवाइडेड बाय बीसी स्कोयर एबी एसी ओकेवा सो एबी एसी स्कोयर वो पिथागोरस थ्योरम पड़ी नहीं बीसी स्कोयर पड़ला बाय पिथागोरस थ्योरम बाय पिथागोरस थ्योरम पड़ी AB square plus AC square BC square ने पोट कला so BC square divided by BC square which is equal to 1 so इदु दां पार्थींगे ना number RHS okay इंगला hence proved अबडीन पोट complete पनी कोंगे इदोड इंद सम मुड़ी एरुदु second sum पाकला second sum लिए पनम वंदु given एल्दी के पोरो अदल second sum एनने कुड़्त रुकांगे if a triangle ABC is a right triangle and angle A which is equal to pi by 2 then prove that sin B square plus sin C square equal to 1 सो ना प्रीवियस सम वो कॉस एलिया डायग्रामेटिक रेप्रसटेशन की नम सो गिवन एलो गिवन डायग्रामेटिक रेप्रसटेशन नम्बर आंगल एक्वल टू 90 डिग्री सैन बी एल बी की ना इीटा पटको अब नम्बर आपोसिट साइड पाती एसी ओकेवा सो एसी डिवाइडेड बाय बीसी वो मेरी नेक्स्ट पाती सैन सी कैपिटो सो सैन सी नम्बर तीटा वो सी वो एबी नम्बर आपोसिट साइड सो एबी डिवाइडेड बाय बीसी नम्बर एलएचएस एलएचएस पाती साइन स्क्वायर बी प्लस साइन स्क्वायर सी कुत्तर कांगे अपो एसी स्क्वायर डिवाइडेड बाय बीसी स्क्वायर प्लस एबी स्क्वायर डिवाइडेड बाय बीसी स्क्वायर सो इत डिनोमिनेटर सेम एसी स्क्वायर प्लस AB square divided by BC square எழுதிக்கலாம் so AC square plus AB square equal to BC square by Pythagoras theorem இது ஆல்ரெடி நமக்கு தெரியும் so BC square divided by BC square போட்டுக்கோங்க இப்போ பாருங்க BC square cancel ஆச்சு அப்படினா which is equal to 1 னு வந்துரும் so இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட RHS so hence proved அப்படினு போட்டுக்கோங்க complete பண்ணிக்கோங்க third sum பார்க்கலாம் third question பாத்தீங்க அப்படினா If triangle ABC is a right angle triangle and angle A which is equal to pi by 2 then prove that cos B minus cos C which is equal to minus 1 plus 2 root 2 cos B by 2 sin C by 2 nu prove panna solirukanga so idu vandu enna panna porom pathingana idu konja easy ah pandrathukaga nama left hand side solve pannalam adhe maari right hand side solve pannalam இப்ப இந்த ரெண்டு ஆன்சர்ஸும் ஈக்குவலா வந்துச்சு அப்படினாலே உங்களுக்கு LHS RHS அப்படினு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இல்லையா சோ அதுதான் நம்ம இதல பண்ண போறோம் சோ நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு டயகிராமேடிக் ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காங்க அதுல வந்து
angle வந்து பாத்தீங்க அப்படினா 90 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க அப்புறம் b and c வந்து hypotenuse னு கொடுத்திருக்காங்க சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன கொடுத்திருந்தாங்களோ அதை நம்ம எழுதிக்கலாம் அப்போ ஒரு ட்ரையாங்கிள் படி பாத்தீங்கனா a plus b plus c வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து 180 டிகிரி இருக்கணும் சோ a plus b plus c வந்து 180 அதுல வந்து அவங்க என்ன given கொடுத்திருக்காங்க ஆங்கிள் a வந்து 90 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க சோ ஆங்கிள் a 90 டிகிரின்ற பட்சத்துல உங்களுக்கு 90 plus b plus c equal to 180 ने எழுதலாம் இல்லையா அப்போ which is equal to b plus c equal to 180 minus 90 அப்படி தானே so 180 minus 90 is nothing but 90 அப்போ which is equal to b plus c equal to 90 இத 2 ஆல டிவைட் பண்ணிக்கலாம் ஏனா எல்லாக்குலயுமே வந்து क्वेश्चनல நமக்கு 2 இருக்குிறதுனால 2 ஆல டிவைட் பண்ணீங்க அப்படினா b plus c divided by 2 equal to 45 degree சோ இது வந்து உங்க ப்ரூஃப் வந்து பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும் அதனால அதை நம்ம எடுத்து எடுத்து வெச்சுக்கலாம் சோ இப்போ நம்ம வந்து LHS தனியா RHS தனியா கண்டுபிடிக்க போறோம் சோ ஃபர்ஸ்ட் நம்ம LHS பார்க்கலாம் சோ LHS ல பாருங்க உங்களுக்கு cos b minus cos c னு கொடுத்திருக்காங்க cos c minus cos d கான ஃபார்முலா நம்ம இங்க யூஸ் பண்ணிக்கலாம் சோ சோ அந்த ஃபார்முலா பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு cos c minus cos d which is equal to 2 sin c plus d by 2 sin d minus c by 2 னு வரும் ஏனா உங்களுக்கு ஒரு மைனஸ் வரும் அதுக்காக நீங்க என்ன பண்ணனும்னா அந்த மைனஸ் வர கூடாது அப்படினா நீங்க இந்த இடத்துல இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்ப உங்களுக்கு மைனஸ் வராது சோ இந்த ஃபார்முலால இப்ப நம்ம இத சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கலாம் சப்ஸ்டிட்யூட் பண்ணோம் அப்படினா which is equal to 2 sin b plus c by 2 sin c minus b by 2 னு வரும் ஓகேங்களா சோ b plus c by 2 க்கு நம்ம ஆல்ரெடி 45 டிகிரி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் சோ 2 sin 45 டிகிரி அதே மாதிரி இங்க இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு b தான் ஃபர்ஸ்ட் வரணும் சோ நான் b ஃபர்ஸ்ட் வரணும் அப்படினும் போது நான் ஒரு மைனஸ வெளியில எடுத்துறேன் சோ மைனஸ் எடுத்துட்டேன்னா மைனஸ் b minus c னாயிடுமா சோ b minus c divided by 2 சோ இப்போ இந்த மைனஸ் வந்து ஃப்ரண்ட்ல கொண்டு வந்திரலாம் இப்போ sin 45 க்கு வந்து வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணிக்கலாம் சோ வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா minus 2 into சோ மைனஸ் நான் ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டேன் இது வந்து வேல்யூ பாத்தீங்கன்னா 1 by root 2 அதே மாதிரி sin b minus c divided by 2 னு வரும் சோ இப்போ வந்து root 2 கேன்சல் பண்ணிக்கலாம் இல்லையா சோ இங்க பாத்தீங்கன்னா root 2 1 டைம் இதுல வந்து ரெண்டு root 2 இருக்கறதா அர்த்தம் அப்போ உங்களுக்கு ஒரு root 2 கிடைக்கும் सो इतना वो अब माइनस रूट टू साइन बी माइनस सी डिवाइडेड बाय टू कम इन एल इन टू ईक्वल अब एलएचएस इक्वल टू आरएचएस प्रूव पड़ा सो इन आरएचएस आरएचएस नम इन कुछ मॉडिफाई पड़ी पड़पर एपड़ना माइनस वन अब प्लस रूट टू अब टू मटो इतक जॉन पड़ी और ब्राकेट पेटकल अब टू कॉस b by 2 sin c by 2 னு வந்துருமா சோ இதுக்கு நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும் அதாவது 2 cos a sin b கான ஃபார்முலா அது நம்ம இப்ப எழுதிக்கலாம் சோ 2 cos a sin b which is equal to sin a plus b minus sin a minus b சோ இப்போ இதுக்கு பதிலா இந்த ஃபார்முலாவை நம்ம எக்ஸ்பாண்ட் பண்ணிக்கலாம் சோ இந்த ஃபார்முலால நம்ம எக்ஸ்பாண்ட் பண்ணோம் அப்படினா minus 1 plus root 2 sin a plus b இல்லையா அப்போ sin b plus c divided by 2 minus sin a minus b னு மோது b minus c divided by 2 னு கிடைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி பாத்தீங்க அப்படினா நம்ம b plus c divided by 2 45 னு சொல்லிட்டு நம்ம இங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இதுக்கு பதிலா நம்ம 45 அப்ளை பண்ணிக்கலாம் சோ அப்ளை பண்ணோம் அப்படினா minus 1 plus root 2 sin 45 degree minus sin b minus c divided by 2 அப்படிን போட்டுக்கலாம் சரியா சோ sin 45 க்கு நமக்கு வந்து வேல்யூ தெரியும் அப்போ minus 1 plus root 2 1 by root 2 minus sin b minus c divided by 2 root 2 ஆல இப்ப உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அப்ப minus 1 plus root 2 by root 2 வரும் உங்களுக்கு minus root 2 sin b minus c divided by 2 னு கிடைக்குமா சோ இப்போ நீங்க கேன்சல் பண்ணிக்கிட்டீங்க அப்படினா root 2 gets cancel
So cancel aayiduchuna, which is equal to minus 1 plus 1 minus root 2 sin b minus c divided by 2. Inge pathinga na minus 1 plus 1 kuda cancel aayidum. So ungalku la final a idna kadachirukku minus root 2 sin b minus c divided by 2. So idha na ipo vandu 2 nu eduthukuren. So ipo 1 and 2 compare panni paarenga. Ipo 1 namakku enna kuduthirundanga, minus 2 sin b minus c by 2 nu dhaan kuduthirundanga. Adhe maadhiri 2 lum pathinga adhe dhaan vandirukku. So from 1 and 2 neenga elunda eppadi eludhanumna, from 1 and 2 adhaavadhu 1 is equal to 2. So LHS which is equal to RHS proved. அப்படின்னு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த சம் முடியறது. தேங்க்யூ.